உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவின்ஸ் கிச்சன். கவின்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புது கிரைண்டரை எப்படி பழக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கிரைண்டரை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு புதுசாக இருக்கிற கிரைண்டரை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது நிறைய பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம அன்பாக்சிங் வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்து நம்ம இன்றைக்கி கிரைண்டர் எப்படி பழக்கப்படுத்தலான்றதான் காமிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு புது கிரைண்டர் அப்படின்னாலே எடுத்த உடனே நம்ம அரிசி போட்டு அரைக்கக்கூடாது. அதை எப்படிலாம் பழக்கலான்றதை ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல இந்த ட்ரம்மை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வாட்டரில் ரன்னிங் வாட்டரில் ஃபஸ்ட்டு நல்லா அழகாக அலசி எடுத்துடணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன டிஷ் வாஷர் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நான் ஃபஸ்ட் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்போ மேலே இருக்கிற அந்த வெள்ளையாக பவுடர் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ அது எல்லாமே இந்த மாதிரி கழுவுறதுனால போயிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம கழுவுனாலுமே இதுக்குள்ளே நம்ம எடுத்த உடனேவே அரிசி போட்டு மாவு அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாவு கருப்பு கலராக மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி அலம்பி எடுத்துருங்க. இப்போது இதை ரெடியாக அரைக்க வச்சுருக்கோம். அந்த காலத்தில் கிரைண்டர் மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி புது கிரைண்டரில் உமி போட்டு அரைப்பாங்க. உமினாக்கா அதாவது கோதுமையோடைய தவிட தான் உமி அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய வேஸ்டேஜ். ஸோ இந்த மாதிரி உமியை நீங்கள் இந்த கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்குகள்லாம் வந்துடும். ஆனால் இப்போ நிறைய பேருக்கு அது கிடைக்கிறதில்ல. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கேன். இது சமையல் எண்ணெய் தான், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த 1 கப் எண்ணெயை இந்த கிரைண்டரில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ கிரைண்டரை நல்லா ஓட விட போகிறோம். ஸோ இப்போ எண்ணெய் நான் ஊற்றிட்டேன். இப்போ கிரைண்டர் பட்டனை நம்ம ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி ஓட விடலாம். ஓட விட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெயுடைய கலர் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த லிட்டை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த கிரைண்டரை நீங்கள் ஓட விடணும். ஸோ இந்த மாதிரி ஓடிச்சு அப்படின்னா சின்ன சின்ன அழுக்கு அந்த மாதிரி கசடு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போது நல்லாவே ஓடிட்டுருக்கு. ஸோ இதை ஓடினதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயோடைய கலரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க அது எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ நம்ம ஊற்றின எண்ணெயுடைய கலர் எப்படி இருந்தது, இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை மறுபடியும் நான் அதே கப்பில் நான் உங்களுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். ஸோ பார்த்தாலே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அதாவது நம்ம ஊற்றின அந்த கலர் எண்ணெய் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு இது மேலே இருக்கிற அழுக்கு அந்த கருப்பு அந்த கரெல்லாம் நமக்கு இந்த எண்ணெய் ஊற்றி அரைக்கிறதுனால நமக்கு ஈஸியாக வெளியில் வந்துடும். ஸோ இப்போ இந்த எண்ணெயை நம்ம கீழே ஊற்றிடலாம். ஓகே, இப்போ எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சாச்சு. இதனுடைய செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதை மறுபடியும் வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு 1 கப் அளவுக்கு நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். அரிசி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் சாதாரண அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதை நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். ஸோ இப்போ இந்த கிரைண்டரில் போட்டு அரைக்கும்போது இந்த அரிசி கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் 6 டம்ளர் தண்ணி நீங்கள் இதில் ஊற்றணும். அதாவது ரொம்ப நீர்க்க அரைக்கணும். ரொம்ப கெட்டியாக நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைக்காமல் நல்லா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா தலைன்னு நல்லா ஒரு வாட்டரி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் இந்த அரிசியை நல்லா அரைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த கிரைண்டரில் இருக்கக்கூடிய அந்த கல் மண் அந்த அழுக்கு எல்லாமே இந்த அரிசியில் நமக்கு வந்துடும். இப்போது பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம ஓட விடணும். அதாவது கிட்டத்தட்ட 1/2 hour நல்லா நம்ம இந்த மாதிரி கிரைண்டரை ஓட விட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம அரைக்கக்கூடிய மாவு கருப்பாக இல்லாமல் நல்லா வெள்ளைன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 1/2 hour கழித்து இது நல்லா அரைச்சதுக்கப்புறமா இந்த மாவை நம்ம இதை யூஸ் பண்ண தேவையில்ல. ஆக்சுவலாக இதை சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ண வேணாம். ஸோ இந்த மாவை கீழே ஊற்றணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். இந்த மாவை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய தாம்பாள தட்டில் ஊற்றி இதை நீங்கள் வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சுட்டு அந்த மாவு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் கோல மாவில் கூட கலந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய கிரைண்டர் பார்த்திங்கன்னா இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ 2 ஸ்டெப்பில் சூப்பராக நம்ம புது கிரைண்டர் பழக்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசைக்கு இந்த மாதிரி மாவு போட்டு யூஸ்வலாக அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு எந்த வித டஸ்ட்டோ தூசோ அழுக்கோ வராது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
உங்கள் வீட்டில் புது கிரைண்டர் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.